இது நாம் ரெடி பண்ண பிசிபி. ஸோ இதோட ட்ராக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டினியூட்டி செக் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து மல்டிமீட்டர் ஆன் பண்ணி பஸர் மோடில் வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 2 ப்ரோப்பையும் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வந்து ட்ராக் செக் பண்ணிக்கலாம் வாங்க. ஒரு ட்ராக்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்டிங் பாயிண்ட்டும் வச்சு பாருங்கள். ஸோ பஸர் ஆன் ஆச்சுன்னா அந்த ட்ராக் வந்து நல்லாயிருக்குன்னு அர்த்தம். ஒரு ட்ராக்குக்கு இன்னொரு ட்ராக்குக்கு பக்கத்தில் கூட நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சின்ன ஒரு பிசுறு மாதிரி இருந்தால் கூட அதில் நமக்கு ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல எதுவும் இல்லை. இது வந்து +4 ஸோ இதோட எண்ட் வரைக்குமே நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ எந்த ஒரு ஷார்ட்டும் இல்லை, நான் செக் பண்ணி நல்லாயிருக்கு.